Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனல். நான் உங்கள் பறவை ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 4 வகையான முக்கியமான ஃபுட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பொதுவாகவே நம்ம ஹியூமன் பாடிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம நிறைய சத்தான ஃபுட்ஸை வந்து சாப்பிட வேண்டியிருக்கும். ஸோ அப்போ தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அதே இது தான் நம்ம பேர்ட்ஸுக்கும் கொடுக்கணுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க நிறைய பேர், அதாவது முதல் தடவையாக வீட்டுக்கு வந்து பேர்ட்ஸ் வாங்கிட்டு வர்றவங்க எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, இதுக்கு வந்து தினை மட்டும்தான் ஃபுட்டு, ஸோ அந்த தினை கொடுத்தாலே போதும், இது வந்து ப்ரீட் ஆகும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முழுக்க தவறான ஒரு கருத்து. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஹியூமன் பாடிக்கு எப்படி சத்தான ஃபுட்ஸ் எல்லாம் தேவையோ அதே மாதிரி தான் நம்ம பேர்ட்ஸுக்கும், நம்ம வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சத்தான ஃபுட்ஸை கொடுத்தா மட்டுமே அது கரெக்டாக ப்ரீட் ஆகி கரெக்டாக ஒரு ஹெல்த்தியான சிக்ஸு நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமான ஒரு ஃபுட்ஸ் என்னென்னா க்ரீன்ஸ், அதாவது கீரை வகைகள் தாங்க. இந்த கீரை வகைகளில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான சத்துக்களும் இருக்குதுங்க. நிறைய கீரைகள் சொல்லிகிட்டே போகலாம். முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, சிவப்பு கீரை, மணித்தக்காளி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கீரைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே நம்ம ஹியூமன் பாடிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான சத்துக்களை கொடுக்குதோ அதே அளவுக்கு நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பேர்ட்ஸுக்கும் ரொம்பவே சத்துக்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதிரி சத்தான கீரைகளை நம்ம பேர்ட்ஸுக்கு வந்துட்டு நம்ம டெய்லியுமே கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம டெய்லியுமே கொடுக்கலாம். ஸோ எந்த தப்பும் கிடையாது. அதில் வந்து மெயினாக இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய கீரை என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா பாலக்கீரைங்க. இந்த பாலக்கீரையில் இருக்கக்கூடிய மெயின் சத்து என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு சத்து வந்துட்டு நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எந்த மாதிரி வகையில் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு வரக்கூடிய இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே நம்ம பேர்ட்ஸு பக்கத்தில் கூட வராமல் போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இந்த கீரைகளில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்போம், நம்ம பேர்ட்ஸ் வந்துட்டு அந்த ஃபெதர்லாம் கரெக்டாக முளைக்காமல் ரொம்ப ஒரு முடி உதிர்ந்தால் நம்மளுக்கு எப்படி வழுக்க தலை விழுகுமோ அந்த மாதிரி நம்ம பேர்ட்ஸுக்கு வந்துட்டு அங்கங்கே சொட்டையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபெதர்ஸ் ப்ராப்ளம் எதுவுமே வராமல் நம்ம இந்த பாலக்கீரையில் இருக்கக்கூடிய சத்து வந்துட்டு நம்ம பேர்ட்ஸை ரொம்பவே பாதுகாக்குதுங்க. அடுத்ததான் நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபுட் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா வாட்டர்மெலன் தாங்க. இந்த வாட்டர்மெலன் பார்த்திங்க அப்படின்னா, என்னடா நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க வாட்டர்மெலன் இல்லாமல் கூட கொடுப்பாங்க நம்ம பேர்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வாட்டர்மெலன் கொடுக்கறதுனால அதுக்கு நிறைய சத்துக்கள் போய் சேரக்கூடியதாக இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குதுங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் நிறைய ஃபுட்ஸை பற்றி போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ மாதிரியே இதுலேயும் இந்த வாட்டர்மெலனில் வந்துட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பேர்ட்ஸினுடைய அந்த டைஜஸ்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே இந்த வாட்டர்மெலன் வந்து சரி பண்ணுதுங்க. இந்த வாட்டர்மெலன் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு எப்போவுமே எல்லா சீசன்லையும் கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ரேட்டும் ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் இதை வந்து தாராளமாக உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து இதை கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் டைரெக்டாகவே அப்படியே பொடியாக நறுக்கியும் கொடுக்கலாம். இல்லை ஜஸ்ட் நீங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணியில் அதை ஜூஸாக புழிஞ்சு கூட கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த வாட்டர்மெலனில் பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த விட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸினுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாலே போதும், நம்ம பேர்ட்ஸுக்கு வரக்கூடிய எந்த ஒரு நோயுமே அவ்வளோ ஈஸியாக நம்ம பேர்ட்ஸை வந்து அட்டாக் பண்ணாதுங்க. ஸோ இதில் வந்து மெயினாக நம்ம இந்த வாட்டர்மெலன் கொடுக்கும்போது கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, இந்த வாட்டர்மெலன் இருக்கக்கூடிய அந்த சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு கொடுக்க பாருங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சீட்ஸை வந்து இது கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக கொடுக்கும்போது அந்த வாட்டர்மெலனை நம்ம பேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஃபுட்ஸ் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா முளை கட்டின பயிர் வகைகள். அதாவது இந்த நம்ம
எப்போவுமே கொடுக்கக்கூடிய அந்த பாசிப்பயிறு, சுண்டல் இதெல்லாமே ஒரு சில பேர் வேக வச்சு கொடுத்து பார்த்துருப்போம். ஒரு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி முளை கட்டி கொடுப்பாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு நைட்டே ஊற வச்சு அதை வந்து ஒரு துணியில் முடிஞ்சு நைட்டு ஜன்னலோட ஒரு காற்று படும்படுமான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அது காலையில் போய் பார்த்தோன்னா அதில் வந்து முளைச்சிருக்கும். ஸோ இதைத்தான் முளைக்கட்டின பயிர் வகைகள்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கும்போது அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முளைக்கட்டின பயிர் வகைகளில் நிறைய ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இதனால் வந்துட்டு நம்மளுடைய பேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சிக்ஸ் எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அடுத்து 4வதாக நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃபுட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரட் தாங்க. வெஜிடபிள்ஸ்லேயே நிறைய வெஜிடபிள்ஸ் ரொம்பவே இருக்குது. ஸோ அதுலேயும் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த கேரட் வந்துட்டு எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம பேர்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டு அப்படின்னா இந்த கேரட் தாங்க. அதே மாதிரி இந்த கேரட்டில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹியூமன் பாடிக்கு அது எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே சேம் தான் நம்ம இந்த பேர்ட்ஸுக்கும் வந்துட்டு இந்த கேரட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வரக்கூடிய கண் பிரச்சனைகளை எப்படி இந்த கேரட் வந்து நம்மளுக்கு அது தீர்த்து கொடுக்குதோ, ஸோ அதே மாதிரி தான் நம்ம பேர்ட்ஸுக்கும் வரக்கூடிய அந்த கண் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த கேரட் நம்ம கொடுக்கறதுனால அதனுடைய சத்துக்களால் அந்த கண் பிரச்சனைகள் நம்ம பேர்ட்ஸுக்கு தாக்காமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பேர்ட்ஸ் வந்துட்டு இந்த கேரட்டை எப்படியும் அரைச்சி தாங்க சாப்பிடும். ஸோ அதனால் அந்த பேர்ட்ஸினுடைய ஜாலில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஃபுட்ஸு எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபுட்ஸு தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வீக்லி ஒன்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இந்த சொன்ன இந்த எல்லா ஃபுட்ஸுமே ஒரே நாளில் கொடுக்கணும், உங்கள் பேர்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அது வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து வேறு வகையான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு நாள் கீரை வகைகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த நாள் நீங்கள் வந்து வேறு ஃபுட்டை கொடுக்குறதுக்கு பாருங்கள். ஸோ ஒரு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், என்னோடய பேர்ட்ஸ் வந்துட்டு எந்த ஒரு ஃபுட்டையுமே எடுத்துக்க மாட்டேங்குது, அதாவது ஸ்பெஷல் ஃபுட்ஸ் எதுவுமே எடுக்க மாட்டேங்குது, நான் இதை எப்படி கொடுக்குறது ப்ரோன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரியான உங்களுக்கு வந்துட்டு நம்ம மேக்ஸிமம் ஒரு பேர்டுக்கு நம்ம வந்துட்டு ஏதாவது ஸ்பெஷல் ஃபுட்ஸ் கண்டிப்பாக கொடுத்துருப்போம். அதை வந்து நம்ம பேர்ட்ஸ் வந்து விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஃபுட்ஸில் வந்துட்டு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஃபுட்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அது வந்து விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம தமிழ் பறவை யூடியூப் சேனல் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ, பை.